ஊட்டி மலைகளின் அரசின்னு அழைக்கப்படுற இந்த இடத்துல பல விஷயங்கள் ஃபேமஸாகவே இருந்தாலும் அதில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறது, இங்கே வர டூரிஸ்ட்டை ரொம்பவே அட்ராக்ட் பண்ணுறதுனா அது இந்த மலை மேலே ஓடிட்டுருக்க இந்த டாய் ட்ரெயின் தான். இந்த டாய் ட்ரெயின் ஏன் இங்கே எவ்வளோ ஃபேமஸாக இருக்குது, இதில் ட்ராவல் பண்ணால் நம்ம எப்படி டிக்கெட் புக் பண்ணுறது, இதில் ட்ராவல் பண்ணப்போ எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்றது தான் இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். திஸ் இஸ் Lovedale அண்ட் வெல்கம் பேக் டு அவர் சேனல். நம்ம இந்த டாய் ட்ரெயினோட ரைடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் டீ, காஃபி, ஸ்நாக்ஸ்லாம் இருந்தால் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சூப்பரான நல்ல சீனிக்கான ரைடுக்கு நான் உங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு போக போகிறேன். ரயில் புறப்படும் இடம் மேட்டுப்பாளையம். புறப்படும் நேரம் காலை 7:10. நம்ம இந்த டாய் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணோன்னா நீங்கள் மேட்டுப்பாளையம்க்கு வந்துடணும். நாங்கள் சென்னையிலேருந்து நைட்டு கிளம்பி நீல்கிரிஸ் எக்ஸ்பிரஸில் மார்னிங் மேட்டுப்பாளையம் வந்து ரீச் ஆனோம். மேட்டுப்பாளையம்க்கு ட்ரெயினில் வரோன்னா அப்படியே நெக்ஸ்ட் ட்ராக்கில் தான் இந்த டாய் ட்ரெயின் நமக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ரொம்பவே ஈஸியாக சிம்பிளாகவே கேட்ச் பண்ணிடலாம். இங்கேருந்து எல்லாருமே இந்த ஊட்டி டாய் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறதுக்காக ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த டாய் ட்ரெயினும் இங்கேருந்து டூரிஸ்ட் எல்லாம் கூட்டிகிட்டு கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. நம்ம இந்த டாய் ட்ரெயினோட ரைடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ட்ராவல் அப்டேட்ஸ் மிஸ் ஆகாமல் உங்களுக்கு வரும். நீங்கள் இந்தியாவில் இருக்க பிளேசஸ்க்கு ட்ராவல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் எஸ்கே வெக்கேஷன்ஸோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அவங்க இந்தியாவில் இருக்க முக்கியமான பிளேசஸ்க்குலாம் நமக்கேற்ற மாதிரி கஸ்டமைஸ்டு பேக்கேஜஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. உங்களுக்கும் ஒரு சூப்பரான பேக்கேஜ் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. மறக்காமல் அவங்களை கான்டாக்ட் பண்ணி பாருங்கள். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே நம்மளோட பக்கெட் லிஸ்ட்டில் ரொம்ப நாளாக இருந்த இந்த டாய் ட்ரெயினில் நம்மளோட ரைடை ஸ்டார்ட் பண்ணலாம். வாவ், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குல்ல. ஊட்டியோட அழகை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்ல. அது இந்த ஊட்டியோட மலை அழகை இந்த டாய் ட்ரெயின்லேருந்து பார்க்குறப்போ இன்னுமே அழகாக இருந்துச்சுன்னு தான் சொல்லுவேன். சரி, இப்போ இந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறதுக்கு டிக்கெட் எப்படி புக் பண்ணலான்றதை பார்க்கலாம். இந்த டாய் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறதுக்கு டிக்கெட் புக் பண்ணணும்னா இதுக்குன்னு தனியாக எதுவும் வெப்சைட்லாம் கிடையாது. ஆஸ் யூஷுவல் நம்ம நார்மலாக ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுற மாதிரி IRCTCயில் தான் புக் பண்ணணும். ஸோ நீங்கள் இந்த டாய் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணணுன்னா IRCTC வெப்சைட்டில் ஸ்டேஷன் நம்ம கரெக்டாக போட்டு புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணணும்னு நினச்சா அட்லீஸ்ட் 1 month முன்னாடியே டிக்கெட் புக் பண்ணால் தான் உங்களுக்கு டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகும். அதுவும் சீசன் டைமில் இன்னுமே கூட அட்வான்ஸாக புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ் கம்பார்ட்மெண்ட்டில் ட்ராவல் பண்ணுறதுக்கு 600 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. செகண்ட் கிளாஸ் சீட்டிங் சார்ஜஸ் 300 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த ட்ரெயினில் டிக்கெட் கிடைக்காம போகிறதுக்கு இன்னொரு ரீசன், இந்த ட்ரெயினில் டோட்டலாகவே 6 கம்பார்ட்மெண்ட்ஸ் தான் இருக்குது. மொத்தமாக 180 பேர் தான் ஒரு டைமில் இந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ண முடியும். நம்ம ட்ரெயின் கீழே இருந்து மேலே போகிறப்போ மொத்தமாக ஒரு 4-5 ஸ்டேஷனில் நிற்கும். ட்ரெயின் ஸ்டாப் ஆகிற எல்லா ஸ்டேஷன்லையுமே ட்ரெயினுக்கு வாட்டர் ஃபில் பண்ணுவாங்க. அதே மாதிரி ட்ரெயின் ஸ்டாப் ஆகிறப்பலாம் டோரை ஓப்பன் பண்ணி நம்மளை ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுத்துக்க அலோவ் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த ட்ரெயின் வர டைமை கரெக்டாக நோட் பண்ணி ஃபோட்டோஸ் அண்ட் ஷார்ட் வீடியோஸ்லாம் கூட டூரிஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா அவ்வளோ ஃபேமஸ் ஆனது இந்த நீலகிரி மலை மேலே ஓடிட்டு இருக்க இந்த டாய் ட்ரெயின். மேட்டுப்பாளையம் டு ஊட்டி டோட்டல் டிஸ்டன்ஸ் 46 kilometers. இந்த 46 kilometers கடந்து போகிறதுக்கு 5 years ஆகும். கீழே இருந்து மேலே போகிறதுக்கு 5 years அப்படின்னு யோசிக்காதீங்க. ஏன்னா போகிற வழி எல்லாமே ரொம்ப சீனிக்காக பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். நீங்கள் மேட்டுப்பாளையம் டு ஊட்டி சீக்கிரமாக போகணுன்னு நினச்சிங்கன்னா அப்போது இந்த ட்ரெயினை நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ண மாட்டேன். ரொம்ப நாளாக ட்ரை பண்ணி இந்த டைம் டிக்கெட் கிடைச்சதால நாங்கள் ரொம்ப எக்ஸைட்டடாக ரொம்பவே ஜாலியாக இந்த ட்ரெயின் ஜெர்னியை என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுவும் நீங்கள் ஊட்டிக்கு ஹனிமூன் ட்ரிப் பிளான் பண்ணி வந்தீங்கன்னா அப்போ கண்டிப்பாக இந்த அழகான ட்ரெயின் ஜெர்னியை மிஸ் பண்ணிடாதீங்க. குன்னூர் ரயில்வே ஸ்டேஷனில் பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் டீ சாப்பிட்றதுக்காக ஸ்டாப் பண்ணாங்க. நாங்களும் அப்படியே டீ காஃபிலாம் சாப்பிட்டு எங்களோட ஜேர்னியை அகைன் கண்டினியூ பண்ணோம்.
சொல்றலையா 58 ஓகே. இந்த ட்ரெயின் போகிறப்போ டோட்டலாக 16 டனல்ஸ் அண்ட் 208 கர்வ்ஸை க்ராஸ் பண்ணி போகும். அதுவும் டனல்குள்ளே ட்ரெயின் போகிற சத்தத்தையும் அதுக்கு ட்ரெயினில் இருந்தவங்க சந்தோஷமாக கத்தின சத்தத்தையும் சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. ஏன்னா இந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ண ஒவ்வொரு நிமிஷமுமே அவ்வளோ அழகாகவும் சந்தோஷமாகவும் இருந்துச்சு. இந்த ட்ரெயினை வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டில் ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த ரயில்வே ரூட்டை 1854 மேட்டுப்பாளையம்லேருந்து ஊட்டிக்கு ரயில்வே ட்ராக் போட பிளான் பண்ணியிருக்காங்க. பிளான் போட்டதுலேருந்து 45 இயர்ஸ்க்கு அப்புறம் தான், அதாவது 1899 ஜூன் மந்தில் தான் எல்லா ஒர்க்கும் கம்ப்ளீட் பண்ணி ஃபர்ஸ்ட் டைம் இங்கே ட்ரெயின் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. மலை மேலே இவ்வளோ அழகாக போயிட்டுருக்க இந்த ட்ரெயினில் நிறைய மூவிஸ் ஷூட் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா ஷாருக் கான் நடித்த உயிரே மூவியில் இருக்க ஃபேமஸான தைய தைய சாங் இந்த ட்ரெயினில் தான் ஷூட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கோபுர வாசலிலே மூவியில் இருக்க டைட்டில் கார்டு அண்ட் ஓப்பனிங் சீன்ஸ்லாம் இந்த பிளேஸில் தான் ஷூட் பண்ணியிருக்காங்க. இன்னும் இதே மாதிரி நிறைய படங்கள் இந்த ட்ரெயினில் ஷூட் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் அதில் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. மலை மேலே இந்த ட்ரெயின் போக போக இங்கே சில்லுன்னு அடிச்சிட்டு இருந்த இந்த நீலகிரி மலையோட காற்று, பின்னாடி இன்ஜின்ல இருந்து வந்த இந்த ட்ரெயினோட யூனிக்கான சத்தம், முன்னாடியும் பின்னாடியும் அடிக்கடி பச்சை கலர் கொடியை அசைச்சிட்டு இருந்த இந்த ட்ரெயினோட காப்பாளர்கள், இது கூடவே எங்கள் கூட சந்தோஷமாக குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு பயணம் பண்ண சக பயனாளிகள்னு நாங்கள் இங்கே பார்த்த ஒவ்வொரு காட்சிகளும், அதே மாதிரி இந்த ட்ரெயினில் பயணம் பண்ண ஒவ்வொரு நிமிஷங்களுமே ஒரு விதமான புது அனுபவத்தை கொடுத்துச்சு, நாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே. இந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணப்போ ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா உணர முடிஞ்சுது. நான் இந்த ட்ரெயினில் போகணுன்னு பல நாள் ட்ரை பண்ணியிருக்கேன், ஆனால் எனக்கு டிக்கெட் கிடச்சதே இல்லை. சில நேரங்களில் மலை சரிவினால் இந்த ட்ரெயின் கேன்சல் ஆகிடும். ஒரு சில சமயம் மேட்டுப்பாளையம் ரயில்வே ஸ்டேஷன் போய் அங்கே இருக்க டிடிஆர் அண்ட் புக்கிங் ஆஃபீஸ்லலாம் கூட ட்ரை பண்ணியிருக்கேன், ஆனால் எனக்கு டிக்கெட் கிடச்சதே இல்லை. ஆனால் இந்த டைம் ஜஸ்ட் 1 வீக் முன்னாடி தான் டிக்கெட் ட்ரை பண்ணேன், ஈஸியாக டிக்கெட் கிடச்சிது. ஸோ வாழ்க்கையில் சில விஷயங்கள் நம்ம என்ன தான் உருண்டு பரண்டு ட்ரை பண்ணாலும் அதுக்கான நேரம் வரப்போ தான் நடக்குன்றதை நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நமக்கான நேரம் வரப்போ எல்லாமே தானாக நடக்கும். அது வரைக்கும் நம்ம நம்பிக்கையை கைவிடாமல் முயற்சி செஞ்சுட்டு பொறுமையாக காத்துட்டு இருந்தாலே போதும். அஞ்சு மணி நேரம் அழகான பயணத்துக்கு அப்புறம் நாங்கள் இந்த ட்ரெயினில் ஊட்டி வந்து ரீச் ஆனோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ட்ராவல் பண்ணுறவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அழகான வீடியோவில் உங்கள் எல்லாருமே திரும்ப சந்திக்கிறோம். நன்றி.